வணக்க நண்பர்களே, டாக்டர் மகாலிங்கம். இப்போ நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறது ஹெச்என்பி வைரஸ் இன்ஃபெக்ஷன் பற்றி தான். இப்போ முக்கியமாக சைனாவில் இது ரொம்ப அதிகமாக ஸ்ப்ரெட் ஆகிட்டு இருக்குது. இந்தியாவில் அங்கங்கே ஒரு சில இடங்களில் வந்துட்டுருக்கு. முக்கியமாக தமிழ்நாட்டில் ஒரு சில இடங்களில் இந்த ஹெச்என்பிவி தொற்று பரவலாக வந்துட்டுருக்கு. இதை பற்றி நம்ம பயப்படணும் அப்படின்னா கோவிட் அளவு நம்ம பயப்பட அவசியமே இல்லை. கோவிட்டில் நிறைய உயிர் சேதம் ஏற்பட்ட மாதிரி இதில் ஏற்படுமானா இல்லவே இல்லை, பயப்பட வேண்டாம். ஆனால் ஸ்ப்ரெட்டிங் நேச்சர் அதிகமாகுமா அப்படிங்கிற ஒரு சந்தேகத்தின் அடிப்படையில் கொஞ்சம் நம்ம பாதுகாப்பாக இருப்பது அவசியம். முக்கியமாக இந்த ஹெச்என்பி வைரஸோட சிம்டமாக சளி, இருமல், தொண்டை வலி, காய்ச்சல், ஹெட்டேக், பாடி பெயின் இந்த மாதிரி சிம்டம் இருக்கும். ஒரு சிலருக்கு மூச்சு விடுறதுல சிரமம், ஆஸ்துமா மாதிரி சிம்டம், நிமோனியா ரிலேட்டடான தொந்தரவுகள்லாம் லேட்டஸ்ட் ஸ்டேஜில் வர வாய்ப்பு இருக்குது. ஆனால் இது ஒரு செல்ஃப் லிமிட்டிங் இன்ஃபெக்ஷனால் நீங்கள் தாராளமாக பயப்பட தேவையில்லை. 3 to 6 days ஆட்டோமேட்டிக்காக இந்த இன்ஃபெக்ஷன் உடம்புல வந்தது தெரிஞ்சு அதுவே அது சரி பண்ணிக்கும். போதிய மருந்துகள் இது கண்டுபிடிச்சிருக்காங்கன்னா இதுக்கு ஸ்பெசிஃபிக்கான மெடிசன்ஸ் எதுவுமே இல்லை. நம்ம கோவிட் டயத்தில் எப்படி ப்ரிகாஷன்ஸ் இருந்தோமோ அது மாதிரி நம்ம இருந்துட்டாலே போதும். சித்த மருத்துவத்தில் ஆன்டிவைரல் ட்ரக் நிறையா இருக்குது. முக்கியமாக சொல்லப்போனால் நம்மளோட நிலவேம்பு குடிநீர் எடுத்துக்கலாம். நிலவேம்பு குடிநீர் ஒரு முக்கியமாக குழந்தைகள்லேருந்து வயதானவர்கள் வரை தாராளமாக நீங்கள் பயன்படுத்தலாம். 1 வயதுக்கு உட்பட்ட குழந்தைகள், 14 வயதுக்கு உட்பட்ட குழந்தைகளை முக்கியமாக இந்த ஹெச்என்பிவி தொற்று அதிகமாக பாதிக்குது. அவங்க எல்லாமே பேசிக்காக நம்ம கொடுக்கக்கூடிய உரை மாத்திரைகளிலிருந்து, சளி இருமலுக்கான தாலிசாதி சூர்ணத்திலிருந்து, பாலசஞ்சீவி மாத்திரை, வசந்த குசுமாகர மாத்திரை, சுவாச குடோரி மாத்திரை, நொச்சி குடிநீர், ஆடாதொடை குடிநீர், இந்த மாதிரியான மருந்துகளை மருத்துவரின் அறிவுரைப்படி எடுத்துக்கலாம். இது ஜென்ரலாக எடுத்துக்கிறது. இந்த ஹெச்என்பிவிக்கான நேரடி மருந்து இது இல்லை. ஜென்ரலாக ஒரு வைரல் இன்ஃபெக்ஷனோ ஒரு ரெஸ்பிரேட்டரி ரிலேட்டடான தொந்தரவு வரும்போது தாராளமாக நம்ம இந்த மருந்துகள் எடுத்துக்கலாம். பயப்பட தேவையில்லை. ஆனால் இதில் முக்கியமான விஷயம் என்னென்னா, இந்த ஸ்ப்ரெட்டிங் நேச்சர் ரொம்ப அதிகமாக இருக்க காரணத்தினால நம்ம கோவிட் டயத்தில் எப்படி ப்ரிவென்டிவாக நம்ம இருந்தோமோ, செல்ஃப் ஐசோலேஷன்லாம் நம்ம எப்படி ஃபாலோ பண்ணோமோ அது மாதிரி இருக்கிறது நல்லது. முக்கியமாக பொது இடங்களுக்கு போகிறீங்க அப்படின்னா, இன்ஃபெக்ஷன் உங்களுக்கு வந்திருக்கு அப்படின்னா கட்டாயம் மாஸ்க் போட்டுக்கோங்க. அதே மாதிரி இப்போ நம்ம க்ரௌடு இடத்துக்கு போயிட்டு வரோம், நிறைய ட்ராவல் பண்ணிட்டு வரோம்னா வீட்டுக்கு வந்த பின்னாடி கை காலை சோப்பு போட்டு கழுவுறது நல்லது. நோய் தொற்று ரொம்ப அதிகமாக இருக்குன்னு தெரிஞ்சால் நம்ம ஜென்ரலாக அந்த மாதிரி க்ரௌடான ஏரியாவுக்கு போகிறத கொஞ்சம் குறைச்சிட்டா இன்னும் கொஞ்சம் நல்லா பெட்டராக இருக்கும். நம்ம யூஸ் பண்ணுற கர்ச்சீஃப்லேருந்து சின்ன சின்ன டிஷ்யூ பேப்பர் முடிக்க அதை ப்ராப்பராக அதை ஹேண்டில் பண்ணணும். அதை மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணிடக்கூடாது. இந்த மாதிரியான சிம்டம் இருக்கும்போது அவங்களோட ரொம்ப நெருங்கி பழகக்கூடாது. ஏன்னா அவங்க இருமல் தும்மல் மூலம் தான் இது பரவுது காற்றின் வழியாக. ஸோ அவங்களோட ரொம்ப நெருக்கமாக இருக்கக்கூடாது. முக்கியமாக அந்த மாதிரி தொந்தரவு உள்ளவங்களுக்கு மாஸ்க் போட்டுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. பொது இடங்களில் இப்போ ரோட்டில் இப்போ நம்ம நடந்து போகும்போதே, பஸ்ஸுலேருந்து வரும்போது, இல்லை ஒரு ட்ராவல் பண்ணும்போது, பைக்லேருந்து வரும்போதெல்லாம் கண்ட மேனிக்கு எச்சி துப்புவாங்க. நம்ம மேலே சில நேரங்களில் படும். ரொம்ப தர்ம சங்கடமாக இருக்கும். அந்த மாதிரி எச்சி துப்புறதை கொஞ்சம் முடிஞ்சளவு தவிர்த்துருங்க. முக்கியமாக மக்கள் அதிகமாக நெருக்கமாக இருக்கக்கூடிய இடங்களுக்கு போகிறீங்க அப்படின்னா முகக்கவசம் அணிஞ்சிட்டாலே இந்த மாதிரியான பெருந்தொற்றுகள் நம்ம மீண்டு வர முடியும். பயப்பட தேவையில்லை. ஸோ இந்த ஹெச்என்பி வைரஸ் பற்றி ரொம்ப பயப்பட தேவையில்லை. பட் சின்ன ப்ரிகாஷன்ஸோடு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த நோயிலிருந்து மீண்டு வந்தாலும், முக்கியமாக குழந்தைகள், நோய் எதிர்ப்பாற்றல் குறைந்தவர்கள், வயதானவர்கள் கொஞ்சம் கவனம் செலுத்தினா போதும். மற்றபடி வேறு ஒன்றும் பயப்பட தேவையில்லை. பயன்படுத்தி பயன்பெறுங்கள். நன்றி நண்பர்களே.